அது கண்ணாடியை உடைக்க முயற்சி பண்ணுச்சு. அதோட வேகம் எனக்கு பிடிச்சிருக்கு. ஓ, வெள்ளையா இருக்குன்னு சொல்லவே இல்லை. பசங்களை பயமுறுத்துன்னு நினைக்கிறீங்களா? பசங்களையா? இது பெருசுங்களையே அலற வைக்க போகுது. இது நல்லதா? இது ஃபேண்டாஸ்டிக்கா இருக்கு. அதால நம்மளை பார்க்க முடியுமா? அதால பாம்புகள் மாதிரி தெர்மல் ரேடியேஷனை உணர முடியும்னு சொல்றாங்க. இது மாதிரி 2 இருந்ததா சொன்னாங்கன்னு நினைக்கிறேன். இதால உயிர் பழக்க முடியாதோன்னு இன்னொரு குட்டியை உருவாக்கி இருந்தாங்க. அந்த இன்னொன்னு எங்க? அது சாப்பிட்டுருச்சு. சோ இந்த இடம் ரொம்ப சேஃபா தானே இருக்கு. உலகத்திலேயே சிறந்த இன்ஜினியர்ஸ் தான் அதை உருவாக்கி இருக்காங்க. நீங்க கவலைப்பட வேண்டாம்.